சிலர் அப்படிங்க நார்மலாக இருக்கேன். இப்போ ஒரு இடத்துல சேஃபாக தான் இருக்கேன். என்னடா 2 நாள் ஆச்சு வீடியோவே போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடி வந்து சரியான மழைங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஆரம்பித்து திங்கக்கிழமை காலையில் வரைக்கும் சரியான மழை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து பாதி இடத்துல தண்ணியெலாம் கட்டி மேலே வர தேங்கிட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோரமலை கம்மா வந்து உடஞ்சதுனால அங்கேருந்து வெள்ள தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் 3ஆம் மைல் ஏரியாவுக்கு வந்துட்டு, அதனால் எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லாமே தண்ணி வந்து நெட்வொர்க்கும் கிடையாது, சுத்தமாக நெட்வொர்க் கிடையாது, கரண்ட் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4வது நாள் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். அதனால தான் வந்து கரண்டே விட்டுருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குது. கரண்ட் வந்ததுனால தான் இப்போ நான் வந்து வைஃபைல வீடியோ போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி சாப்பாடு வந்து கிடையாது. நிறைய பொதுமக்கள் தான் முன்னாடி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நான் வந்து ஒரு சின்ன சின்ன கிளிப்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி நான் போடுறேன். நாங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை பெஞ்சிருக்கு. அதிகபட்சமாக கால் பண்ணது 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இங்கே வந்து சுத்தமாக நெட்வொர்க்கே கிடையாது. இன்றைக்கி 4வது நாள். இன்றைக்கி கொஞ்சம் டவர் கிடைக்கி ஃபோன் பேசுகிற அளவுக்கு ஃபோன் கூட பேச முடியாது, அவ்வளோ நெட்வொர்க் இல்லை. இப்போ